அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் குக்கிங் சேனல். இந்த பக்கோடா சாதத்தில் செஞ்சதுன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ மொறுன்னு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்க்கும்போதே எடுத்து சாப்பிடணும்னு தோண்டும் இந்த பக்கோடா. இந்த பக்கோடா எப்படி செய்வது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதற்கு நீங்கள் வடித்த சாதம் எடுத்துக்கலாம், இல்லை குக்கரில் வடித்த சாதம் எடுத்துக்கலாம். நான் இப்போ 1.5 கப் அளவு சாதம் எடுத்துக்கிறேன். அதை இப்படி கையால் நல்லா குழச்சிக்குங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த பதத்தில் நல்லா கையால் நல்லா குழைய பிசைஞ்சிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு இது நல்லா தட்டிக்கங்க. இந்த மாதிரி உரலில் கொரப்பாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொரப்பாக இருக்கணும். இதையே நம்ம சாதத்தோடு சேர்த்துக்கலாம். பிறகு 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறோங்க. கூடவே 1.5 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. பிறகு பொடியாக நறுக்கிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, கறிவேப்பிலை கொஞ்சம், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சோம்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1 சிட்டிகை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஜீரணத்துக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து பிசையவும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சாதத்தில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு சரியாக இருக்கும். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் அந்த பதத்தில் பிசைஞ்சிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த டெக்ஸ்சர் இருந்தால் போதும். இப்போ நான் கடாயில் கல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காய்ச்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடவும். நீங்கள் பக்கோடான்றதால எந்த ஷேப் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். போட்ட உடனே நீங்கள் கரண்டி வச்சு கிளறக்கூடாது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, கொஞ்ச நேரம் இப்போ கழித்து இப்போ கரண்டியால் திருப்பி விடுங்க. இது செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும். 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த பக்கோடாவை. இந்த டெக்ஸ்சர் வந்தால் போதுங்க. இது இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா வரணும். நல்லா மொறுன்னு இருக்கும். அப்போ தான் பக்கோடா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. நிஜமாக இது சாதத்தில் செஞ்சுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை பை.